ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை கிச்சன் கேபினட். இன்றைக்கி சிம்பிளாக ஈஸியாக அவைலபிளாக இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு ஃப்ரெஷ்ஷான ஹெர்பல் டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு 7லேருந்து 8 ஃப்ரெஷ்ஷான துளசி இலை எடுத்துட்டுருக்கேன். அடுத்ததாக அதோடு கூட 1 இன்ச் அளவு இஞ்சி துண்டு எடுத்துக்கலாம். இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 7 மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இது 2 கப் டீக்கான அளவு சொல்கிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக 2லேருந்து 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் அதிகமாக பிடிக்கும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இடிக்கல்லில் போட்டு இடித்து ஸ்மூத்தான பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக 1.5 கப் அளவு பால் ஆட் பண்ணிட்டுருக்கேன். அதோடு கூட 1/2 கப் அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 2 கப் டீக்கு 2 டீஸ்பூன் அளவு டீ தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த பிராண்டு விருப்பமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அந்த அரைச்ச பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சுகர் ஆட் பண்ண போகிறதில்ல, நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ண போகிறேன். அதனால இந்த பாலில் ஆட் பண்ணலை. நீங்கள் சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தால் சுகரையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது 4 நிமிஷம் வரை கொதிக்க வைக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டில் உள்ள ஃப்ளேவர் எல்லாம் நல்லா இறங்கட்டும். சளி, இருமல், தலைவலி, உடம்பு வலி எல்லாத்துக்குமே இது குடிக்கிறதுனால நல்ல ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இந்த டீயை தொடர்ந்து ஒரு வேளை டெய்லியுமே குடிக்கலாம். இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போது 2 கிளாஸ்லேயும் ஒரு டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்வீட் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த டீயை வடிகட்டிக்கலாம். இந்த டீ நல்லா ஸ்ட்ராங்காக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். சளி, இருமல், வலி எல்லாம் இருந்தால் தான் குடிக்கணுங்கிறது இல்லை. தொடர்ந்து வேலை செய்கிறதுக்கு இடையில இதை குடித்தா நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ஹெர்பல் டீயை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த டீ ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் ரெசிபிஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மை கிச்சன் கேபினட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.